ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டம்மி ஃபுட்ஸ் அண்ட் vlogs. இன்றைக்கி நம்ம பாஸ் டிஷ்வாஷரோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது எந்த அளவுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத சொல்கிறேன் வாங்க. நான் இதுக்கு முன்னாடியே ஃபுல் டெமோ வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு தரேன், போய் பாருங்கள். இதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சால்ட்டு, டிட்டர்ஜென்ட், அதுக்கப்புறமா லிக்விட் தேவை. எனக்கு இது ரெண்டும் பாஷ் பிராண்ட்லேயே கிடச்சிது. லிக்விட் மட்டும் எனக்கு கிடைக்காதனால நான் ஃபினிஷ் பிராண்டில் வாங்கிக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா 3 ரேக் இருக்குது. மேல் ரேக்கில் கரண்டி, ஸ்பூனு, கட்டலிஸ் எல்லாம் நம்ம போட்டுக்கலாம். நம்ம இதில் தான் டிட்டர்ஜெண்ட்டை போட போகிறோம். இதில் லிக்விட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் நம்ம சால்ட்டை கொட்டணும். சால்ட்டும் லிக்விடும் பார்த்திங்கன்னா டெய்லி போடணுமானா கிடையாது, நம்மளோட யூசேஜை பொறுத்து தான். இது ஒரு 20 டேஸ்லேருந்து 30 டேஸ் வரைக்கும் வரும். இது முடியும் போது நமக்கு இண்டிகேட்டர் காட்டும். இப்போ நம்ம பாத்திரம் எல்லாத்தையுமே இதில் லோட் பண்ணிடலாம். இதில் ஃபுல்லாகவே நம்ம தட்டுகள் எல்லாத்தையுமே அடுக்கிக்கலாம். இப்போ நம்ம கையில் கழுவும் போது பாத்திரத்தை ஒரு கழுவிட்டு தான் நம்ம தேய்ப்போம். அதே மாதிரி தான் ஒரு கழுவிட்டு நம்ம இதில் லோட் பண்ணிடலாம். இந்த மாதிரி தட்டுகளை இந்த ரேக்கில் வைக்க முடியாது, ஆனால் சைடில் நம்ம வச்சுக்கலாம். இதில் என்னென்ன பாத்திரம் போடலான்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, கிளாஸு, செராமிக்கு, டிஷ்வாஷர் சேஃப் உள்ள பிளாஸ்டிக், அதாவது இந்த டப்பர்வேர் ப்ராடக்ட், அது எல்லாத்தையுமே நம்ம இதில் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கிளாஸ் லிட்டு எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி எங்கெங்கே கேப் கிடைக்குதோ எல்லா இடத்துலையுமே நம்ம அந்த தட்டுகள் எல்லாத்தையுமே நம்ம வச்சிடலாம். இந்த இடத்துல பெரிய பாத்திரங்கள் எல்லாத்தையுமே நம்ம வச்சுக்கலாம். இப்போ இதை உள்ளுக்கு தள்ளிடலாம் நம்ம. அடுத்ததாக மேலே இந்த மாதிரி விங்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம சுற்றி விட்டு பார்த்துக்கணும். இது இடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா எடுத்துகிட்டு திருப்பி செட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் எல்லா பாத்திரங்களையும் இதுலேயும் நம்ம லோட் பண்ணிக்கலாம். பாத்திரங்கள் எல்லாத்தையுமே நம்ம நேராக வைக்கக்கூடாது, இந்த மாதிரி தலைகீழாக கமுத்து தான் வைக்கணும். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் பிஸ்கோடு இருக்குது. இதை நான் அப்படியே வைக்கிறேன். இது திருப்பி கழுவி வரும்போது இது எப்படி வந்திருக்குங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. நான் டம்ளர் எல்லாத்தையுமே இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம லோட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக டீ பாத்திரத்தை இந்த மாதிரி லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நம்ம லோட் பண்ணிடலாம். அடுத்ததாக இதில் என்னென்ன போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுமினியம், ப்ராஸு, காப்பரு, இது எல்லாத்தையுமே நம்ம இதில் போட முடியாது. அலுமினிய குக்கர்லாம் போடலாம், ஹெவி பாட்டமாக இருக்கிறத நம்ம போடலாம். பட் ஆனால் கொஞ்சம் நாள் ஆக ஆக கலர் சேஞ்ச் ஆகிரும். இதை நம்ம கரண்டிகள் எல்லாத்தையுமே இதில் வச்சிடலாம். சின்ன சின்ன கப்ஸ் இருந்ததுன்னா அதை கூட நம்ம இதில் வச்சுக்கலாம். இதில் இன்னும் நிறைய பாத்திரங்களை நம்ம வைக்க முடியும். நான் வீடியோக்காக இருந்த பாத்திரங்களை நான் உங்களுக்கு அடுக்கி காட்டியிருக்கேன். இதில் டிட்டர்ஜென்ட் நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு நான் 1.5 ஸ்பூன் டிட்டர்ஜென்ட் போடுறேன். இப்போ நம்ம வாஷிங் மிஷினில் எப்படி பவுடர் நம்ம துணிக்கு தகுந்த மாதிரி சேர்ப்போமோ அதே மாதிரி தான் இதுலேயும். இதை போட்டு நம்ம லாக் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி நம்ம ஆன் பண்ணிட வேண்டியதான். நான் இதில் ஃபேவரட் மோடில் எக்ஸ்ட்ரா ட்ரை கொடுத்துருக்கேன். ஃபேவரட் மோடுக்கு ஒரு 30 மினிட்ஸ் ஆகும், எக்ஸ்ட்ரா ட்ரைக்கு ஒரு 15 மினிட்ஸ், ரெண்டும் சேர்த்து 45 மினிட்ஸ் நமக்கு ஆகும். இது முடிஞ்சோடனே எப்படி வந்திருக்குன்னு பார்த்துடலாம். முடிஞ்சிருச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். உடனே திறந்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும், ஏன்னா ஹாட் வாட்டரில் இது கழுவுறதால ரொம்ப சூடாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம திறந்துடலாம். பாருங்கள் பாத்திரமெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு இருக்குது அப்படின்னு. நல்லா கழுவி வந்திருக்கு. எல்லாமே கழுவி நல்லா காஞ்சும் வந்துருச்சு. இது எல்லாமே நல்லா ஷைனிங்காக இருக்குது. ஆனால் இந்த பாத்திரத்தை பாருங்கள், இது இந்த இடத்துல குழியாக இருக்கிறதுனால
இதில் மட்டும் அப்படியே தண்ணி நிற்கிது நமக்கு. இந்த மாதிரி குழிவாக இருக்கிற இடத்துலலாம் தண்ணி நிற்கும். அதை மட்டும் நம்ம கீழே ஊற்றிட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியதான். அடுத்ததாக நம்ம டீ பாத்திரம் எந்த அளவுக்கு கழுவி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா க்ளீனாகி வந்திருக்கு. ஆனால் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. ஏன்னு தெரியல. நம்ம பாத்திரங்களை லோட் பண்ண நம்மளோட மிஸ்டேக்கை நம்ம பார்த்து சரி பண்ணிடலாம். அந்த எண்ணெய் பிஸ்கு பாத்திரம் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது பாருங்கள். எல்லா பாத்திரங்களுமே நல்லா கழுவி பர்ஃபெக்டாக க்ளீனாகி தான் வந்திருக்கு. இதுலேயும் கொஞ்சமாக தண்ணி நிற்கிது. எல்லா பாத்திரத்தையுமே நம்ம கவுத்து தான் வைக்கணும், நேராக வைக்கக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி குழிவான இடத்துல மட்டும்தான் தண்ணி நிற்கிது. எனக்கு இந்த டிஷ்வாஷர் ரொம்பவே யூஸ்ஃபுல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பை.